ஒசூர் உலோசல் 8 மாதம் 10 மாதமாக ஓப்பன் ஆகல. இன்றைக்கி ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இங்கே இத்தனை நாளாக நாங்கள் காய்கறிலாம் ரோட்டில் போட்டு விற்றுருந்தோம். ஆனால் பாதி லாஸ் ஆச்சு. தோட்டத்துலேயும் பாதி வீணாக போச்சு சார். இன்னைக்குலேருந்து காய்கறி சந்தை ஓப்பன் ஆகிருக்கனால நாங்கள் வெளியே விற்கிறதுக்கும் இங்கே கம்மி விலைக்கு தான் நாங்கள் போட்டுட்டு இருக்கிறோம் சார். எங்களுக்கு எல்லாம் சந்தோஷமாக இருக்குது சார். இந்த உழவர் சந்தை தருவது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விவசாயிகளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு திறக்கிறதுக்காக ரொம்ப பாடுபட்டோம். நாங்கள் ஒசூர் பொதுமக்கள், அப்புறம் நாங்கள் இந்தியா கம்யூனிஸ்ட் பார்ட்டி மூலமாக நம்ம ரொம்ப இதுப்பட்டோம். 10 மாதம் ஆச்சு உழவர் சந்தை மூடி. 10 மாதத்துக்கு அப்புறமா இப்போ இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு சந்தை திறந்துருக்காங்க. இதுக்காக நாங்கள் ஏதோ காய் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். விவசாயிங்க காயெல்லாம் இன்றைக்கி நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்குது. இதுக்கு மேலே இப்படியே திறந்தால் நல்லா இருக்கும். எங்களுக்கு நாங்கள் விவசாயங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறோம் இன்றைக்கி தான்.